வணக்கம், என் பேர் குணசேகர். நான் ATSS கம்பெனில ப்ராடக்ட் இன்ஜினியரா இருக்கேன். ATSS வந்து ஆக்டிவ் டோட்டல் செக்யூரிட்டி சிஸ்டம். இந்த கம்பெனி 2003 மேல இருந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்குது. இவங்க வந்து மெனி டைப் ஆஃப் செக்யூரிட்டி சிஸ்டத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க சக்சஸ்ஃபுல்லா. ஆனா ஓன் மேனுஃபேக்சர் பண்றது பர்குலர். பர்குலர் என்ன திருட்ட தடை பண்ணக்கூடிய ஒரு இயந்திர கருவி. இவங்க வந்து இந்த பர்குலர்ல மெனி டைப்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. இப்போ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் நேம் வந்து ஆக்டிவ் டூ நாட் 7. இதோட இப்போ ஆப்ரேட்டிங் ஃபங்க்ஷனை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த 3 LED இண்டிகேட் பண்ணிருக்கு. ஃபர்ஸ்ட் LED வந்து பவர் ஆன் LED அண்ட் லோ பேட்டரி இண்டிகேஷன். இது ஜோன் 1 ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷனுக்கான LED. இது ஜோன் 2 ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷனுக்கான LED. இந்த பேனலுக்கு நம்ம ஃபுல் ஃபங்க்ஷன் வந்து கீபேட் மூலமாக தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஆக்டிவேஷன், இண்டிவிஜுவல் ஜோன் ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறதுன்னா F1 ப்ரெஸ் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் LED வந்து ரெட் கலரில் சேஞ்ச் ஆகிடும். அப்போ ஃபர்ஸ்ட் ஜோன் ஆனோடனே டிஃபால்ட் பாஸ்வேர்ட் இருக்கும் 6 டைம்ஸ். ரெண்டு ஜோனுமே டிலே ஜோன் தான், டிலே டைம் எடுத்துக்கும். ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு 60 செகண்ட்ஸ் டைம் எடுத்துக்கும். எப்படி 60 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த ஜோன் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி செகண்ட் ஜோனும் அதே கண்டிஷன் தான். செகண்ட் ஜோன் ஆக்டிவேஷன் வந்து F2 ப்ரெஸ் பண்ண உடனே டிஃபால்ட் பாஸ்வேர்ட் சேம் ஆகிடுது. இப்போ ஃபர்ஸ்ட் ஜோன் ஆக்டிவேட் ஆகணும்னு அது LED ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி செகண்ட் ஜோனும் ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். இது எப்படி டீஆக்டிவேட் பண்ணுறதுன்னா நீங்கள் டேரெக்டாக ஆக்டிவேஷன் வந்து F1 ப்ரெஸ் பண்ணீங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாகவே டிஃபால்ட் பாஸ்வேர்ட் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டீஆக்டிவேட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஜோன் டீஆக்டிவேட் பண்ணுறது வந்து டிஃபால்ட் பாஸ்வேர்ட். ஃபர்ஸ்ட் ஜோன் டீஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி செகண்ட் ஜோன் வந்து டீஆக்டிவேஷன். இதுதான் ஆக்டிவ் இண்டிவிஜுவல் ஜோன் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன். நெக்ஸ்ட் போத் ஜோன் ஆக்டிவேஷன். சேம் டைம்ல போத் ஜோன் எப்படி ஆக்டிவேட் பண்றது? F3 ஏதாவது ஒரு ஜோனோட டிஃபால்ட் பாஸ்வேர்ட். இப்போ ரெண்டு ஜோன் வந்து டிலே டைம் எடுத்துக்கிட்டு ஆக்டிவேட் ஆகும். இது வந்து போத் ஜோன் ஆக்டிவேஷன். ஆல் ஜோன் ஆக்டிவேஷன். டீஆக்டிவேட் வந்து சேம் ஆக்டிவேஷன். இதுதான் இண்டிவிஜுவல் ஜோன் ஆக்டிவேஷன் அண்ட் போத் ஜோன் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன். நெக்ஸ்ட் மெனு ஆப்ஷன்ல போய் எப்படி ஃபங்க்ஷன் சேஞ்ச் பண்ணலாம் அதை பார்க்கலாம். மெனு ஆப்ஷன்ல போறது வந்து F4 பட்டன். F4 பிரஸ் பண்ணா LED வந்து ஆரஞ்சு கலர்ல சேஞ்ச் ஆகும். அந்த டைம்ல எந்த ஜோனுக்கு உண்டான செட்டிங்ஸ் நம்ம மாத்தணுமோ அந்த ஜோனுக்கு உண்டான டிஃபால்ட் பாஸ்வேர்ட் நம்ம 6 டைம்ஸ் கொடுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஜோன்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் ஜோன்ல இப்போ F1 ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து F1 வந்து எடிட் பாஸ்வேர்ட். எடிட் பாஸ்வேர்ட் வந்து இப்போ டிஃபால்ட் பாஸ்வேர்டு 6 டைம்ஸ் என்ன கொடுத்தோமோ அந்த பாஸ்வேர்டை நம்ம சேஞ்ச் பண்ணுறது. F1 ப்ரெஸ் பண்ணிட்டு நியூ பாஸ்வேர்டை நீங்கள் 6 டைம்ஸ். செகண்ட் டைம் இப்போ நியூ பாஸ்வேர்ட் சேஞ்ச் ஆச்சு. நெக்ஸ்ட் F2. நெக்ஸ்ட் ஆப்ஷன் F2 எதுக்குன்னா ஜோனுக்கு உண்டான டிலே டைம். ஜோன் ஓப்பன் பண்ண அப்புறம் எவ்வளோ செகண்ட் கழிச்சு நம்மளுக்கு சைரன் அவுட்புட் வரணும், சைரன் அடிக்கணும், அந்த உண்டான டிலே டைம் செட்டிங்ஸ். இதில் மேக்ஸிமம் 240 செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம டைம் கொடுக்கலாம். F2 ப்ரெஸ் பண்ணியாச்சு. நான் 30 செகண்ட்ஸ் கொடுத்தேன். டிலே டைம் 30 செகண்ட்ஸ் செட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் F3 எதுக்குன்னா ஆட்டோ ஜோன். நம்ம டீஆக்டிவேட் பண்ணும்போது ஜோன் ஓப்பன் ஆகணும், டீஆக்டிவேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜோனை க்ளோஸ் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். F3 ப்ரெஸ் பண்ணிட்டு 1 ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோ ஜோன் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. டீஆக்டிவேட் பண்ணால் அதே F3 ப்ரெஸ் பண்ணி 2 கொடுத்தா டீஆக்டிவேட் ஆகிடும். 1 வந்து ஆக்டிவேஷன் அண்ட் 2 வந்து டீஆக்டிவேஷன். நெக்ஸ்ட் F4 ஆப்ஷன். F4 எதுக்குன்னா சைரன் உண்டான டிலே டைம். சைரன் எவ்வளோ நிமிஷம், எத்தனை மினிமமாக இல்லை மேக்ஸிமம் எவ்வளோ செகண்ட் வரையும் அடிக்கணும், எவ்வளோ மினிட்ஸ் வரையும் அடிக்கணும், அதுக்கான டிலே டைம். F4 ப்ரெஸ் பண்ணிட்டு 1ன்றது மினிமம் டைம், 2ன்றது மேக்ஸிமம் அண்ட் 3ன்றது இன்ஃபினிட்டிவ். டிஃபால்ட்டாக எல்லாரும் வந்து
மினிமம் தான் கொடுப்பாங்க. ஸோ மினிமம் கொடுத்துருக்கேன். இப்போ ஆட்டோ சவுண்ட் செட்டிங்ஸ்ல இருக்கிறதுனால அது டேரக்டா ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகும். இதே ஆப்ஷனை தான் நீங்க செகண்ட் சவுண்ட் பண்ணணும். இது வந்து ஆக்டிவ் 207 ப்ராடக்டோட வயரிங் ப்ரொசீஜர் பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இது வந்து 230 வோல்ட் இன்புட் கொடுக்கறதுக்கான போர்ட். இதுல இருந்து 230 வோல்ட் வந்து கன்வெர்ட் ஆகி 18 வோல்ட்டா நமக்கு கன்வெர்ட் ஆகி கிடைக்குது பேட்டரி ரீசார்ஜுக்காக. அண்ட் தென் போர்டுக்கும் அந்த சப்ளை போகுது. பேட்டரியோட ரேஞ்ச் வந்து 12 வோல்ட் 7 ஆம்ப்ஸ். இது ரீசார்ஜபிள் பேட்டரி தான் இது. நெக்ஸ்ட் இதுல ரெண்டு ஜோன் இருக்கு. ரெண்டு ஜோனுமே நார்மலி க்ளோஸ் கண்டிஷன் தான். ரெண்டு ஜோன் பக்கத்துலயும் 24 ஹவர்ஸ் நமக்கு 12 வோல்ட் அவுட்புட் கிடைச்சிட்டு இருக்கும். அந்த 12 வோல்ட் எதுக்கு அவுட்புட் நமக்கு வருதுன்னா, எந்த பவர் சப்ளை 12 வோல்ட் இன்புட் பவர் சப்ளை உள்ள எந்த சென்சார் நம்ம யூஸ் பண்றோமோ அந்த சென்சாருக்கு டைரக்டா இதுல இருந்து நம்ம வோல்டேஜ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது பேனிக் வந்து நார்மலி க்ளோஸ் கண்டிஷன் தான் இது. நெக்ஸ்ட் இது ரெண்டு டேம்பர் வந்து ரெண்டு டேம்பருமே எதுக்குன்னா சைரனுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைரனோட இன்புட் வோல்டேஜ் வந்து இதுல இருந்து போர்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து வரும். நெக்ஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் ரிலே. இந்த அப்ளிகேஷன் ரிலே வந்து இதுல நம்ம 230 வோல்ட் வரையும் டிரைவ் பண்ற அளவு கெபாசிட்டி இந்த ரிலே இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஹோம் அப்ளையன்சஸ் ஃபேன் லைட் இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது டோர் டேம்பர் சுவிட்ச். இந்த டோர் டேம்பர் எதுக்குன்னா பேனலோட சேஃப்டிக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இது டோர் ஜம்பர். இந்த டோர் ஜம்பரை எப்போ அன்பிளக் பண்றோமோ அந்த டைம்ல இது டோர் டேம்பர் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். நெக்ஸ்ட் இது ரிமோட் போர்ட் எதுக்குன்னா நம்ம மேனுவலா ஆக்டிவேட் இல்லாம மேனுவலா பண்றதை விட ஆட்டோமேட்டிக்கா ரிமோட் மூலமா ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் பண்றதுக்கான போர்ட் இது. இந்த ப்ராடக்ட் நேம் வந்து ஆக்டிவ் 207. இது ஆக்டிவ் 207ஓட இன்ஸ்டாலேஷன் டயக்ராம். இதுல பாத்தீங்கன்னா இது 230 வோல்ட் 50 ஹெர்ட்ஸ் இன்புட் பவர் சப்ளை ஏசி சப்ளை. இது டிரான்ஸ்ஃபார்மரோட பிரைமரி வைண்டிங் கனெக்டரோட போர்ட். இது செகண்டரி வைண்டிங்கோட போர்ட். இது வந்து பேட்டரி சோர்ஸ் கொடுக்காத சப்ளை. இதுல வந்து பொலாரிட்டி இருக்கு, பிளஸ் மைனஸ் இண்டிகேட் பண்ணிருக்கோம். இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா பேட்டரியோட ரேஞ்ச் வந்து 7 ஆம்ப்ஸ் 12 வோல்ட் பேட்டரி. இந்த பேட்டரி எப்படி கனெக்ஷன் ஒர்க் ஆகுதுன்னா, ஏசி சப்ளை இன்புட் ஏசி சப்ளை அப்போ இது சார்ஜிங் கண்டிஷன்ல இருக்கும். எப்போ ஏசி சப்ளை 230 வோல்ட் கட் ஆகுதோ அந்த டைம்ல இது டிஸ்சார்ஜ் ஆகி போர்டுக்கு ஃபுல் சப்ளை 12 வோல்ட் சப்ளை கொடுக்குது. நெக்ஸ்ட் இந்த 3 எல்இடி எது இண்டிகேட் பண்ணுதுன்னா, இது பவர் ஆன் எல்இடி அண்ட் லோ பேட்டரி இண்டிகேஷன். ரெண்டு ஃபங்க்ஷனுக்கும் இந்த எல்இடி இண்டிகேட் ஆகுது. நெக்ஸ்ட் இது ஜோன் 1 ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன்ல இருக்கிறது இண்டிகேட் பண்ணுது. இது ஜோன் 2ஓட ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷனை இது இண்டிகேட் பண்ணுது. நெக்ஸ்ட் இதுல வந்து ரெண்டு ஜோன் இருக்கு. ஈச் ஜோன் ஒவ்வொரு ஜோன் பக்கத்துல 12 வோல்ட் 24 ஹவர்ஸ் 12 வோல்ட் சப்ளை வந்துட்டே இருக்கும். இது எதுக்கு வருதுன்னா, நம்ம இந்த இடத்துல சென்சார் சப்ளை பவர் சப்ளை உள்ள 12 வோல்ட் பவர் சப்ளை உள்ள சென்சார் நம்ம கனெக்ட் பண்ணணும்னா அந்த டைம்ல வோல்டேஜ் வந்து வேற எங்கேயும் எடுக்காம இங்க இருந்து டைரக்டா 12 வோல்ட் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் சப்ளை பாத்தீங்கன்னா பிஐஆர், அப்புறம் வந்து பீம் டிடெக்டர், நெக்ஸ்ட் வைப்ரேஷன் சென்சார், அதெல்லாம் 12 வோல்ட் பவர் சப்ளை வந்து அந்த டைம்ல வந்து நம்ம டைரக்டா இங்க 12 வோல்ட் இன்புட் எடுத்து நம்ம இந்த ஜோனுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பேனிக் இந்த போர்டோட பேனிக் கண்டிஷன் என்ன, நார்மலி க்ளோஸ்டு, அது டைரக்டா இங்க இருந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது 2 சைரன் அண்ட் டேம்பர் பேஸ்டு. இது நெக்ஸ்ட் இது எதுக்குன்னா, டேம்பர் பேஸ்டு எதுக்குன்னா, ஒரு சைரன் கட் பண்ணாலும் இன்னொரு சைரன் டைரக்டா அவுட்புட் போய் அது சைரன் அவுட்புட் வெளியே சவுண்ட் நம்மளுக்கு கேட்கும். இது சைரனோட அவுட்புட் வந்து டைரக்டா டேம்பர் பக்கத்துலயே 12 வோல்ட் 24 எப்போ கட் ஆகுதோ அந்த டைம்ல 12 வோல்ட் வந்துடும் டைரக்டா சைரனுக்கு. நெக்ஸ்ட் வந்து ரிலே கண்டிஷன். இது எந்த கண்டிஷன்னா, நார்மலி க்ளோஸ் கண்டிஷன் தான் ஒர்க் ஆகுது. இதுல வந்து ஹோம் அப்ளையன்சஸ் ஃபேனு இல்ல லைட் அந்த மாதிரி இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இந்த போர்டோட ஆக்டிவிட்டியை நம்ம ஜிஎஸ்எம் பேஸ்டு மூலமா தெரிஞ்சுக்கணும்னா அப்போ ஒரு டயலர் வந்து நம்ம அடிஷனலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு 12 வோல்ட் நம்ம பேட்டரியில இருந்து எடுத்துக்கலாம் நம்ம டைரக்டா. நெக்ஸ்ட் இது ரிமோட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. இது எதுக்குன்னா, ரிமோட் ப்ரொவிஷன் எதுக்குன்னா, மேனுவலா இல்லாம ரிமோட் கண்ட்ரோல் மூலமா பேனல் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் பண்றதுக்கு இந்த ரிமோட் ப்ரொவிஷன். இந்த சுவிட்ச் வந்து டோர் டேம்பர், பேனலோட சேஃப்டி கொடுக்குற டேம்பர் தான். இது சைரனுக்கு என்ன டேம்பர் கொடுக்கணும் அதே மாதிரி தான் இது டேம்பர் சுவிட்ச். இது வந்து டோர் டேம்பரோட ஜம்பர்.